தன்னுடைய மகனுக்கு அடிக்கடி சளி இருமலுக்கு ஹாஸ்பிட்டல் விசிட்ஸை தவிர்க்க நினைச்சு மற்றும் அவங்களே ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன் படிச்சிருந்ததுனால இந்த சிச்சுவேஷனை உணவே மருந்து முறையில ஹெர்ப்ஸை உணவா கொடுக்க ஆரம்பிச்சு அதுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்க இது எல்லாருக்கும் ஈஸியா அவைலபிளா இருக்கணும்னு நினைச்ச சத்யபாமா நாச்சியார் அவர்கள் 2 வருடம் ஆராய்ச்சிக்கு பின் அனிமல் டெஸ்டிங், ஸ்கின் இரிட்டேஷன் டெஸ்ட், ஸ்டாண்டர்டைசேஷன் செஞ்சு தங்களுடைய சத்யபாமா எம் ஸ்கொயர் பிரைவேட் லிமிடெட் உருவாக்கிய ஹெர்பல் ஸ்டீம் பேக்கை உங்கள் முன் சமர்ப்பிப்பதில் வி குழுமம் பெருமிதம் கொள்கிறது.